வணக்கம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னோட இயக்கத்தில் தேள் படம் ரிலீஸு, அதோட ப்ரெஷ் ஷோ. இன்னைக்கு உங்கள் கூட உட்காந்து நானும் படம் பார்க்கணுன்னு நினச்சேன். அண்ட் உங்களோட விமர்சனத்தை, படம் முடிச்சதுக்கப்புறம் உங்களோட விமர்சனத்தை நேரில் உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் கோவிட் பாசிட்டிவ். அஃப்கோர்ஸ் இன்னைக்கு 7வது நாள், ஒன்றும் சிம்டம்ஸ் இல்லை, டாக்டரும் ஓகேன்னு சொன்னார். பட் இருந்தாலும் தப்பு அது. இன்னைக்கு முடிஞ்சு நாளைக்கு டெஸ்ட் எடுத்துட்டு தான் வெளியே போகலான் இருக்கேன். ஆனால் உண்மையிலே கஷ்டமா இருக்கு, உங்க கூட உட்காந்து பார்க்க முடியலையன்றது ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு. பட் நீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு எதுவும் என்கிட்ட பேசணும்னாலோ எதுவும் கேட்கணும்னாலோ இருந்ததுன்னா தயவு செய்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் நிச்சயமா ஐம் ஆல்வேஸ் தேர் அட் யுவர் ஐம் வெயிட்டிங் ஃபார் யுவர் கால். ஓகே, தேங்க்யூ, நன்றி. பொங்கல் வாழ்த்துக்கள் அகைன். இது போன்று உங்களை சுற்றி நடக்கும் செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களோடு பயணியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள்.